பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். இந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் அங்கிருந்தே ஆரம்பமாகும். மே 6ஆம் திகதியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வீழ்ச்சி ஆரம்பமாகும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸா அத்தநாயக்க தெரிவித்தார். கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர், ඉන්දියානු අග්‍රාමාත්‍යතුමා පැමිණීමට පසුව අවබෝධතා ගිවිසුම් 7ක් අත්සන් කළා කියලා මාධ්‍ය වාර්තා කරලා තිබුණා. ඒ හැර අත්සන් කරපු කිසිම ගිවිසුමක් පිළිබඳව තොරතුරක් දැනගන්න නැහැ. ඒගොල්ලෝ කියන ආරක්ෂක ඒ වගේම විවිධ වූ ඩිජිටල් කරණය පිළිබඳව ඒ වගේම ආයෝජන පිළිබඳව විවිධ ගිවිසුම් අත්සන් කළයි කියලා. ඉතින් ඒ ගිවිසුම් වල මොනවද තිබෙන්නේ කියන එක රටට කියන එක වටිනාකමක් තිබෙනවා. වෙන අය වගේ නෙවෙයි. දැන් කලින් ආණ්ඩුව අවබෝධතා ගිවිසුම් අත්සන් කළාම මේ NPP නායකයෝ වේදිකාවල කියපු කතාව බලන්න. ඒගොල්ලෝ කිව්වේ රටට හොරෙන් ගිවිසුම් අත්සන් කරන්න බෑ කියලා. ඒ වගේම රටේ ජනතාවත් பார்லிமென்ட்වත් දැනගන්න ඕනේ ඒ අත්සන් කරන ගිවිසුම් ගැන කියලා. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையின் போது 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவை தவிர இவற்றின் உள்ளடக்கங்கள் தொடர்பில் எவ்வித தகவலையும் அறிய முடியாதுள்ளது. ஒப்பந்தங்களில் உள்ள காரணிகள் தொடர்பில் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும். இதற்கு முந்தைய அரசாங்கங்கள் இந்தியாவுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட போது ஜேவிபி கடும் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தியிருக்கிறது. அது மாத்திரமின்றி அவை தொடர்பில் நாட்டு மக்களும் பாராளுமன்றமும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் வலியுறுத்தி இருக்கின்றனர். හැබැයි අත්සන් කරපු කිසිම ගිවිසුමක් ගැන තොරතුරක් අකුරක්වත් රටේ ජනතාවට හෙළි නොකර රහසේම අත්සන් කිරීම ගැන කනගාටු වෙනවා. මොකද හේතුව ඇත්තටම මෙතන තියෙන ආරක්ෂාව පිළිබඳ අත්සන් කරපු ගිවිසුම කුමක්ද කියන ප්‍රශ්නේ. අනුර දිසානායක ජනාධිපතිවරයාගේ කතාවේදී කිව්වා ශ්‍රී ලංකා භූමිය ඉන්දියාවට එරෙහිව පාවිච්චි කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ කියලා. සමහරට ඒක ගිවිසුමේ තියෙන කාරණාවක් ගැන කිව්ව වෙන්න පුළුවන්. හැබැයි අපි පරිස්සම් වෙන්න ඕනේ. මොකද අපි දකුණු ආසියාවේ ආරක්ෂාව, භූදේශපාලනය, ඒ වගේම ලෝකයේ තිබෙන ආරක්ෂාව පිළිබඳව තිබෙන විවිධ එකඟතාවයන් මේවත් එක්ක සමබර වෙලා මේ ගිවිසුම් අත්සන් කිරීම කරන්න ඕනේ. ඒ නිසා මේ අත්සන් කිරීම පිළිබඳව අපිටත් ප්‍රශ්නයක් තිබෙනවා. ඒක තමයි ඇයි ජනතාවටත් පාර්ලිමේන්තුවටත් නොකිය මේ ගිවිසුම් අත්සන් කළේ. මේවා ගැන හෙළි කරලා විනිවිද භාවයකින් මේවා අත්සන් කළා නම් වටිනාකමක් තියෙන තිබුණා. නමුත් අපි දන්නේ නැහැ කිසිම තොරතුරක් මේ ගිවිසුමක තියෙනවා. ஆனால் இவர்களது அரசாங்கம் கையெழுத்திட்டுள்ள ஒப்பந்தங்கள் மிகுந்த ரகசியமாகவே பேணப்படுகின்றன. கடந்த தேர்தல்களில் மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து ஏமாற்றம் அடைந்தனர். ஆனால் இம்முறையும் அவ்வாறு ஏமாற்றம் அடைவதற்கு மக்கள் தயாராக இல்லை. எனவே பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை இம்முறை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். இந்த அரசாங்கத்தின் வீழ்ச்சியும் அங்கிருந்தே ஆரம்பமாகும். மே 6ஆம் திகதி மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். தம்மை ஏமாற்றிய அரசாங்கத்துக்கு மக்கள் அன்றைய தினம் தமது வாக்குகளால் பாடம் கற்பிக்க வேண்டும். தேர்தலின் பின்னர் எமது கட்சியின் கொள்கை மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்படும். அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு செல்ல முன்னர் கட்சியில் ஆரோக்கியமான மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்றார்.